கோதுமை 1 கப்புனா 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு துணியில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் வெந்தால் போதும். எடுத்து நம்ம கொட்டிட்டு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். இது கூட நம்ம எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதும் இது கூட நம்ம மிளகாய் பொடி, எள்ளு, பூண்டு ஜூஸு, தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கட்டியாக பிசைஞ்சதும் ஓலை பகோடா அச்சில் போட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். 2 பக்கமும் திருப்பி விட்டு வறுத்து எடுத்துட்டோம்னா ஓலை பகோடா ரெடி. இதே மாவு கூட கருவேப்பிலையும் பெருஞ்சீரக பொடியும் சேர்த்து துணியிலையோ இல்லை வாழை இலை இல்லை பாலித்தீன் பேப்பர்லையோ தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தட்டை முறுக்கு ரெடி. நிறைய ஹெல்த் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதையும் பாருங்கள். தேங்க்யூ.